ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். இன்றைக்கி வந்துட்டு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா, இந்த மழை காலத்தில் வந்து சளி இருமல் வந்து ரொம்ப பொதுவான ஒரு விஷயந்தான். ஸோ அதுக்கு தகுந்தாப்பில் வந்துட்டு நம்ம வீட்லேயே வந்து எப்படி நம்ம வீட்லேயே க்யூர் பண்ணலாம் அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து நிறைய கஷாயம் எல்லாமே கொடுத்துருக்கேன். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுவும் இல்லாமல் பார்த்திங்கன்னா, இப்போ கார்டனில் பார்த்திங்கன்னா இப்போ தான் இந்த கிளைமேட்டுக்கு நல்லா பூ நல்லா பூக்க ஆரம்பிச்சிருக்கு. செவ்வந்தி பூ நம்மக்கிட்ட 3 வெரைட்டி இருக்குது. அதில் ஒயிட்டு, அதுக்கப்புறம் இது மெரூன் கலர், இன்னொன்று பர்பிள் இதுக்கு முன்னாடியே என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா பூத்துட்டு அது வாடிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த 2 கலரும் தான் இருக்குது. பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நமக்கு சளி இருமல் லேசாக ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னாவே நம்ம ஃபஸ்ட்டு இந்த ரெமெடி பண்ணும்போது நமக்கு சீக்கிரமே க்யூர் ஆயிரும். லேசாக தலைவலிக்குது, இல்லை சளி பிடிக்கிற மாதிரி இருக்குது, இருமல் கொஞ்சமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் இதுலேயே க்யூர் ஆயிரும். அதுக்கு என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, ஒரு டம்ளர் கிட்ட தண்ணி ஆட் பண்ணிவிட்டு ஒரு கைப்பிடி அளவு புதினா இந்த மாதிரி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன் ஆட் பண்ணிக்கணும். நல்லா ஒரு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணுறோம் அப்படின்னா 1/2 டம்ளர் கிட்ட நல்லா சுண்டி வரணும். அந்த அளவுக்கு நமக்கு நல்லா கொதிஞ்சு வரணும். பார்த்தீங்கன்னா பாருங்கள் எந்த அளவுக்கு சுண்டி வந்திருக்கு அப்படின்னு சொல்லி கலரும் கொஞ்சம் மாறி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு வடிகட்டி வச்சு நல்லா வடித்து எடுத்துகிட்டு இது கூட ஒரு 1/2 ஸ்பூன் கிட்ட மிளகுத்தூள், அதுக்கப்புறம் கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணி நம்ம குடித்தோம் அப்படின்னா இது நமக்கு ஸ்டார்டிங்லேயே சளி இருமல் இருந்துச்சு அப்படின்னா க்யூர் ஆயிரும். அதுக்கப்புறம் நமக்கு காய்ச்சல் சளி வர மாதிரி இருந்தாவே தலைபாரம் அப்படின்றது ரொம்பவே காமனான விஷயந்தான். தலையெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப பாரமாக இருக்கும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா, ஒரு விரல் சைஸ் அளவுக்கு நம்ம சுக்கு எடுத்துக்கணும். அது கூட கொஞ்சமாக மிளகு, இது ரெண்டுத்தையும் இந்த மாதிரி இடித்து ஒன்றும் பாதியமாக இருக்க மாதிரி இடிச்சிட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு அதில் நம்ம இடித்து வச்சுருந்த சுக்கையும் மிளகையும் எடுத்து ஆட் பண்ணிக்கணும். இது நல்லா 1/2 டம்ளர் கிட்ட சுண்டி வரணும். அதுக்கப்புறம் கூடவே நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு துளசி ஆட் பண்ணிக்கிறேன். இது எல்லாம் சேர்ந்து கொதிஞ்சதுக்கப்புறம் இப்போ ஒரு டம்ளர் சேர்க்குறோம் அப்படின்னா 1/2 டம்ளர் வர நல்லா கொதிஞ்சு சுண்டி வரணும். அதுக்கப்புறம் எடுத்து நம்ம வடிகட்டி குடித்தோம் அப்படின்னா தலைபாரம், அசதி, லைட்டாக ஜுரம் இருந்தாலும் அதுவும் க்யூர் ஆகி வரும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி வடித்து எடுத்ததுக்கப்புறம் கொஞ்சமாக பனக்கற்கண்டு ஆட் பண்ணிக்கலாம். பனக்கற்கண்டு நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக தேன் ஆட் பண்ணி குடித்தோம் அப்படின்னா தலைபாரம், அதுக்கப்புறம் கொஞ்சமாக காய்ச்சல் இருந்தாலும் நம்ம க்யூர் ஆகும். உடம்பு அசதி கண்டிப்பாக இருக்காது. அது மாதிரி தேன் ரொம்ப சூடாக இருக்கும்போது நம்ம ஆட் பண்ணக்கூடாது. கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி குடிக்கணும். சூடாக இருக்கும்போதே குடிச்சிடணும். அதுக்கப்புறம் சில பேருக்கு சளி பிடிச்சாவே நைட் ஆனிச்சுன்னா வறட்டு இருமலாக வரும். அதுக்கு என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி இருமல் வர டைமில் இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் மிளகு எடுத்துகிட்டு அது கூட நல்லா ஒரு ஸ்பூன் கிட்ட தேன் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி இதை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நல்லா வெதுவெதுப்பான ஹாட் வாட்டர் குடித்தோம் அப்படின்னா இருமல் சுத்தமாக இருக்காது. நமக்கு நல்லா தூக்கமும் நல்லா வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சில பேருக்கு பாடி ஹீட்டாக இருந்தாலும் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா இருமல் வந்துகிட்டே இருக்கும். அதுக்கு என்ன பண்ணோம் அப்படி சொல்லி பார்த்தீங்கன்னா, பசும்பால் இருக்கு இல்லையா, அது எடுத்துட்டு இது கூட கொஞ்சமாக பனங்கற்கண்டு தட்டி நம்ம இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நல்லா ஃபில்டர் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மிளகு தூவி நம்ம குடித்தோம் அப்படின்னா நமக்கு அந்த இருமல் கண்டிப்பாக இருக்காது. அதுக்கப்புறம் சில பேருக்கு சளி பிடிச்சா மூக்கு அடைச்சிக்கும். அதுக்கு என்ன பண்ணோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, விரலி மஞ்சள் இருக்குது இல்லையா, அந்த விரலி மஞ்சள் எடுத்துகிட்டு நம்ம நல்லா தணலில் காட்டினோம் அப்படின்னா நல்லா புகை வரும். அதை நம்ம ஸ்மெல் பண்ணோம் அப்படின்னா நமக்கு மூக்கடைப்பு உடனே க்யூர் ஆயிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் சுக்கு, கொஞ்சமாக மிளகு, அதுக்கப்புறம் திப்பிலி, இது 3ஐயும் நல்லா இடித்து நல்லா சுண்டை காய்ச்சி குடித்தோம் அப்படின்னா நமக்கு இந்த சளி இருமல் இருந்துச்சுன்னா அதை கட்டுப்பாட்டுக்குள்ளே வைக்கிறதுக்கு இது ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். மெயினாக சளி இருமல் வந்தாவே சுக்கு, மிளகு, திப்பிலி இதுதான் காம்பினேஷனே இது நம்ம எடுத்துக்கிட்டாவே மோஸ்ட்லி கொஞ்சம் க்யூர் ஆயிரும். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம ஒரு டம்ளர் ஊற்றணும் அப்படின்னா 1/2 டம்ளர் கிட்ட சுண்டி வரணும். அப்போ தான் அது கரெக்டான பதம். இது எல்லாமே நான் ஒரு ஆளுக்கு அளவாக தான் சொல்லியிருக்கேன். இப்போ 2 பேர் 3 பேர்னா நீங்கள் அதுக்கு தகுந்தாப்புல இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே ஆட் பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறம் முட்டைக்கோஸ் இருக்கு இல்லையா, முட்டைக்கோஸ் நம்ம வேக வச்சு அந்த தண்ணி மட்டும் எடுத்துட்டு அதை நல்லா வடித்ததுக்கப்புறம் அது கூட கொஞ்சமாக உப்பு, மிளகுத்தூள் சேர்த்து நம்ம குடித்தோம் அப்படின்னா நமக்கு நல்லா தொண்டைக்கு இதமாக இருக்கும். தொண்டைக்கட்டு, அதுக்கப்புறம் சளி இருந்தால் அதுவும் நமக்கு நல்லா கரைஞ்சி வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் இது கற்பூரவள்ளி தழை. இந்த கற்பூரவள்ளி தழையை நம்ம அப்படியே சாப்பிட்டாலும் நமக்கு சளி பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா தொண்டைக்கு அவ்வளோ இதமாக இருக்கும். இதை ஓமவல்லி தழை அது மாதிரி சொல்லுவாங்க. ஸோ கற்பூரவள்ளி தழை நான் எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் இது திருநீற்றி பச்சிலை, இது பச்சிலை அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக துளசி எடுத்து ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு வெத்தலை,
எக்ஸ்ட்ரா வந்து ஒரு டிப் என்ன அப்படி சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த திருநீற்று பச்சிலையை வந்து நமக்கு தொட்டிகள்லையோ இல்லை வீடு பக்கத்துலேயோ வளர்த்தோம் அப்படின்னா அந்த கொசு தொல்லை வந்து நமக்கு இருக்காது. அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு துண்டு இஞ்சி, அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து மிளகு, கொஞ்சமாக வந்து சீரகம் இதெல்லாம் போட்டு நல்லா வந்து அரைச்சி எடுத்து வந்துக்கலாம். இது வந்து இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் மாற்றி நல்லா வந்து சுண்டை காய்ச்சி நம்ம வந்து வடிகட்டி குடித்தோம் அப்படின்னா சளி இருமல் வந்து நமக்கு இருக்காது. இது எல்லாமே வந்து சளி இருமல் அதுக்காக மட்டும் சொல்லலை, இது எல்லாமே எடுத்துக்கிறதுனால நமக்கு வந்து இம்யூனிட்டி பவரும் வந்து அதிகமாகும். அதுவும் இல்லாமல் இந்த கொரோனா டைமில் கண்டிப்பாக வந்து நமக்கு எல்லாத்துக்குமே வந்து நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப ரொம்ப முக்கியம். இது எல்லாமே வந்துட்டு நம்ம சளி இருமல் இருந்தால் தான் எடுத்துக்கணும் அப்படி இல்லை. டெய்லி வந்து ஒரு நேரம் வந்து நம்ம டீ காஃபிக்கு பதில் இதை வந்து நம்ம ஒரு சூப்பாவோ இல்லை வந்து டீயாவோ எடுத்து குடித்தோம் அப்படின்னா நமக்கு இம்யூனிட்டி பவர் வந்து பூஸ்டப் ஆகும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.